வணக்க மக்களே, நான் உங்கள் கண்ணன். ஸோ இன்றைக்கி நம்ம திறமையோகத்தில் வந்திருக்கிற என்ன குறும்படம் பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம உத்திரனோட ஒரு சின்ன ஒரு எடிட் செஞ்சுருக்காரு. ஸோ அதை பற்றி தான் பேசணுன்ட்டு இருக்கேன். ஆதிபுருஷ்னு டீசர் வந்திருக்கு. ஸோ அதை ரீக்ரியேஷன் பண்ணி அவரோட படத்தை ஆதிபுருஷோட டீசரோட ஒரு எடிட் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன ஒரு எடிட் தான், பட் வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. ஆதிபுருஷ் எவ்வளோ ட்ரோல் பண்ணியிருக்கான்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ அதை விட இவங்க ஒரு சின்ன ஒரு டீம் தான், பட் வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். பார்த்து அவங்களை ஆதரவு கொடுங்க. உண்மையை நல்லாவே இருந்துச்சு. அந்த கட்ஸாக இருக்கட்டும், சிஜி ஒர்க்ஸாக இருக்கட்டும். சிஜி ஒர்க்ஸில் கொஞ்சம் இம்ப்ரோவைஸ் பண்ணலாம், பட் அவங்க எஃபர்ட்டுக்கு ரொம்ப பாராட்டணும். ஏன்னா சிஜி ஒர்க்ஸ் செய்யறதுலாம் அவ்வளோ சின்னாங்க இல்லை, எடிட்டிங்கோட ஒன்றும் கஷ்டம். ஸோ அதை அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மை நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் அந்த ஸ்டோரி ப்ளாட் போகிற விதம்லாம் உண்மை நல்லாவே இருந்துச்சு. அவங்க செஞ்ச விதம், அந்த சீனை வச்ச விதம், டைலாக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வச்ச விதம்லாம் உண்மை நல்லாவே இருந்துச்சு. என்டையர் டீமுக்கு வாழ்த்துக்கு உண்மை நல்லாவே இருந்துச்சு. உண்மையாக சொல்லணும்னா ஆதிபுருஷோட இது நல்லாவே இருந்துச்சு சொல்லலாம்.